அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு மாமரத்தில் ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு பாருங்கள். அது டிசைன் பாருங்கள் எவ்வளோ பக்காவாக ஸ்டிச் பண்ணியிருக்குன்னு. சரியாக தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ பெரிய இன்ஜினியர் அது. ஆனால் இப்போ அந்த குருவி இங்கே வரதில்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்டியிருக்குன்னு. பஞ்சு மாதிரி வச்சு 2 இலையை சேர்த்து அழகாக பின்னி. இது என்ன குருவின்னு தெரில, லவ் பேர்ட்ஸ் மாதிரி இருந்துச்சு. அழகாக 2 இலையை சேர்த்து அப்படி கட்டியிருக்கு பாருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.